இதில் வந்து 250 ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து மிஷின் எம்ப்ராய்டரி பண்ணி அதுக்கு மேலே ஹேண்ட் ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய ப்ளவுஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூரமாக பார்க்க ஹேண்ட் ஒர்க் பண்ண ப்ளவுஸ் மாதிரியே தெரியும். ஆனால் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 250 ப்ரைஸில் தான் இருக்குது. இந்த ப்ளவுஸில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸ் கிட்ட வரும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிங்க்லேயே வந்து வேறு ஷேட்ஸ் இருக்குது. ஷேட்ஸ் ஆஃப் பிங்க் இது மேலே வந்து ஜரி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க மிஷினில். அதுக்கு மேலே பீட்ஸு அந்த மாதிரி வந்து ஒயிட் கலர் பீட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. 450 ப்ரைஸ்க்கு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆரி ஒர்க் பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஜரி ஒர்க். 2 ஸ்லீவுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பீட்ஸ் ஒர்க். இதெல்லாம் வந்து 450 ப்ரைஸில் இருக்குது கொடுத்துருக்காங்க 2 சைடுமே. இது 500 ப்ரைஸில் ஆரி ஒர்க் சில்க் ஃபேப்ரிக்கில். இல்லை கலர்ஸ் பார்க்கலாம். கலர்ஸ் போடுங்க. இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா சேம் டிசைனில் இருக்குது. இது எல்லாமே வந்து 500 விலையிலே வந்து ஆரி ஒர்க் மெட்டீரியல் கிடைக்கிது சில்க் ஃபேப்ரிக்கில். இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா 25 ரேஞ்சுக்குள்ளேயே முடிஞ்சிடும். எல்போ அளவுக்கு ஸ்லீவ். பாக்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 100 பீசஸ் இருக்குது. கலர்ஸ் நிறைய இருக்குது. எல்லாம் 2 கலர்ஸ் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா காப்பர் டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் வந்து பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய இந்த காப்பர் சரியில் வர சாரிக்கு வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி. இதில் வர கலர் பார்த்தீங்கன்னா லைட் காப்பர் டார்க் காப்பர் 2 கலர் மட்டும்தான் வருது. இது ரேஞ்செல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் எல்போ அளவுக்கு ஹெவியான பேக் நெக் அதெல்லாம் வச்ச மாதிரி டிசைன்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான வந்து ஜுவல்லரி பேட்டர்ன் மாடல் இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்லீவில் வந்து இந்த மாதிரியான ஒரு ஜுவல்லரி பேட்டர்ன் மாதிரி வரும். இந்த கலர்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் பிரைட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பீட்ஸ் ஒர்க் தான் ஃபுல்லாக. இதெல்லாம் வந்து நீங்கள் ஹோல்சேலுக்கு வாங்கும்போது இந்த ரேட்லாம் வந்து ரொம்ப வந்து சீப்பாக இருக்குது. இது வந்து 3 ஷேட் இருக்குது. காப்பர், லைட் காப்பர் இருக்குது, கோல்டில். இது ஃபுல்லாக ஒர்க் பண்ணிருக்க பீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து காப்பரில். இது வந்து அப்படியே நீங்கள் வந்து காப்பர் சரி சாரிக்கு வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் க்ரீன் இருக்குது. லைட் க்ரீன், டார்க் க்ரீன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க்ரீனில் இந்த பாட்டில் க்ரீன் கலர் இருக்குது. பிங்க்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஷேட்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆரி ஒர்க் மேனுஃபேக்சரோட ஹோல்சேல் யூனிட் இது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 பீஸ் ப்ளவுஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்டில் இருக்குது. ரீட்டெயிலும் கொடுப்பாங்க. நீங்கள் ஹோல்சேலாக வாங்கும்போது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது. அந்த வீடியோவில் வந்து என்ன ப்ரைஸ்னு சொல்ல முடியல. ஒரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வேறு டிசைன்ஸ் அது எல்லாத்துலேயும் கலர்ஸ் இருக்குது. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 100 பீஸ் இருக்குது ப்ளவுஸோட. இது இங்கே பார்த்தீங்கன்னா பிங்க்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஷேட்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரி ஒர்க்கான டிசைன் எல்லாமே எல்போ அளவுக்கு டிசைன் பண்ண கலெக்ஷன்ஸு. சிம்பிளான டிசைன்ஸும் இருக்குது. பிரைட்ஸ் போடுற மாதிரி ஹெவியான டிசைன்ஸும் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிரர் ஒர்க் சிம்பிளான ஒரு பெரிய மிரர் ஒர்க் வச்ச மாதிரி ப்ளவுஸ் இது. இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து சிம்பிள் டிசைன் தான். இது ஸ்லீவுக்கு மட்டும் இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நெக்குக்கு சிம்பிளாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெவியான ஒரு டிசைன்ஸு. வந்து பாக்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 100 பீசஸ் இருக்குது. கலர்ஸ் நிறைய இருக்குது. எல்லாமே எல்போ அளவுக்கு ஹெவியான பேக் நெக் அதெல்லாம் வச்ச மாதிரி டிசைன்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான வந்து ஜுவல்லரி பேட்டர்ன் மாடல் இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்லீவில் வந்து இந்த மாதிரியான ஒரு ஜுவல்லரி பேட்டர்ன் மாதிரி வரும். இந்த கலர்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் பிரைட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பீட்ஸ் ஒர்க் தான் ஃபுல்லாக. இதெல்லாம் வந்து நீங்கள் ஹோல்சேலுக்கு வாங்கும்போது இந்த ரேட்லாம் வந்து ரொம்ப வந்து சீப்பாக இருக்குது. ரீட்டெயிலும் கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா டிஷ்யூவில் காப்பர் சரி சாரி வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது இல்லையா, அதுக்கேற்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ் இது வந்து 3 ஷேட் இருக்குது. காப்பர், லைட் காப்பர் இருக்குது, கோல்டில். இது ஃபுல்லாக ஒர்க் பண்ணிருக்க பீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பரில். இது வந்து அப்படியே நீங்கள் வந்து காப்பர் சரி சாரிக்கு வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா எல்போ அளவுக்கு ஸ்லீவ் இருக்கும். ஸ்லீவ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது போல் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாங்காய் டைப்பில் வரும் இல்லையா, அந்த மாதிரியான மாடல் இது. ஸ்லீவ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் டிசைன் மாதிரி வரும். எல்லாமே கட்டி இருக்குது. எல்லாமே பண்டலாக இருக்குது. இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆரி ஒர்க் பண்ண கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே சும்மா ஒரு சாம்பிள் மாதிரி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து காப்பர் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இது சைடும் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் காப்பர் பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இருக்க ஃபுல் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இது எல்லாமே வந்து ஹோல்சேலருக்காக வந்து ரெடியாக இருக்குது. க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் க்ரீன் இருக்குது. லைட் க்ரீன், டார்க் க்ரீன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க்ரீன்லேயே இந்த பாட்டில் க்ரீன் கலர் இருக்குது. பிங்க்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஷேட்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. கோல்டன் எல்லோ இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, சில்வரில் ஒர்க் பண்ண மாதிரியான கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. கோல்டில் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து காப்பர் சரியிலையும் வந்து ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
கூடவே பார்த்தீங்கன்னா வந்து ஹோல்சேலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மிஷின் எம்ப்ராய்டரி பண்ண ப்ளவுஸ் பிட்டும் இருக்குது. மிஷின் எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க. கூடவே வந்து சில பீட்ஸ்லாம் வந்து ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். அது ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. ஃபேப்ரிக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் வந்து சும்மா ஒரு மாடலுக்காக போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒரே ஃபேப்ரிக்கில் எத்தனை ப்ளவுஸ் டிசைன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். கூட பார்த்தீங்கன்னா வந்து ஆரி ஒர்க் பண்ண சில்க் ப்ளவுஸ் ஃபேப்ரிக் தான் இது. எல்லாமே ரிவர்ஸில் மடித்து வச்சுருக்காங்க. அந்த பீட்ஸ்லாம் வந்து மாட்டக்கூடாது அப்படின்றதுக்காக. நீங்கள் வந்து பிரித்து பார்க்கும்போது டிசைன்ஸ் எல்லாம் நல்லாவே தெரியும். ஒரு டிசைன்ஸ் நான் பிரித்து காமிக்கிறேன். ஸ்லீவுக்கான டிசைன் இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இல்லை ஒன்று ஒரு டிசைனில் இருக்கும். நீங்கள் வந்து எத்தனை பீஸ் கேட்டாலும் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இந்த சைடும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரியான ஒர்க் தான் இருக்குது. இதில் வந்து எல்போ அளவுக்கு ஸ்லீவ் இருக்கிற டிசைன்ஸ். பாருங்கள், இந்த ஸ்லீவ் வந்து ஃபுல்லாக எவ்வளோ கிராண்டாக பிரைட்ஸ்க்கான டிசைன் இது. இதெல்லாம் ஹோல்சேலில் நீங்கள் நிறைய வாங்கும்போது உங்களுக்கு பீஸ் வந்து ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். 450 ப்ரைஸ்க்கு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆரி ஒர்க். இது பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஜரி ஒர்க். 2 ஸ்லீவுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க். இதெல்லாம் வந்து 450 ப்ரைஸில் இருக்குது. இந்த 450லேயே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கலர்ஸ் இருக்குது. 50 கலர்ஸ் கிட்ட இருக்குது. சேம் டிசைன்லையா வேறு வேறு டிசைன்? சேம் டிசைன்லேயே இது ஃபுல்லாக கலர்ஸ். இது எல்லாமே வந்து 450 ரேஞ்சில் தான் இருக்குது ஸ்டார்டிங் ப்ரைஸ். 500 ப்ரைஸ்லேயே பீட்ஸ் ஒர்க் பண்ண ப்ளவுஸ் இது. நெக்லைன் ஃபுல்லாக பீட்ஸ் ஒர்க். ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க 2 சைடுமே. இது 500 ப்ரைஸில் ஆரி ஒர்க். இது சில்க் ஃபேப்ரிக்கில். இல்லை கலர்ஸ் பார்க்கலாம். கலர்ஸ் போடுங்க. இது எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா சேம் டிசைனில் இருக்குது. இது எல்லாமே வந்து 500 விலையிலே வந்து ஆரி ஒர்க் மெட்டீரியல் கிடைக்கிது சில்க் ஃபேப்ரிக்கில். இது 15 ரேஞ்சுக்குள்ளே வர ப்ளவுஸ். இது எல்போ அளவுக்கு ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. பேக்கில் வந்து பாட் நெக் மாடல். இதில் அந்த 15 ரேஞ்சில் வரும். இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. 50 கலர்ஸ் கிட்டே கிடைக்கும். எல்லாமே சேம் டிசைன். பேக் பார்த்தீங்கன்னா பாட் நெக் மாடல். 15 ரேஞ்சிலே வந்து அடுத்த மாடல் இது. இது கூட பார்த்தீங்கன்னா கிராண்டான ஸ்லீவ், கருதான ஒர்க், பீட்ஸ் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க 2 ஸ்லீவ்லையும். பேக் நெக் மாடலில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு டிசைன். ஃப்ரண்ட் கழுத்தும் அதே மாதிரி ஒரு டிசைனில் வருது. 15 ரேஞ்சிலே வந்து சேம் டிசைனில் இதெல்லாம் கலர்ஸ். இது 15லேருந்து 25 ரேஞ்ச் வரைக்கும் வரும். எல்போ அளவுக்கு ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. த்ரெட் ஒர்க், ஸ்டோன் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸோட அந்த நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அதுவும் பேட்சும் பண்ணியிருக்காங்க. 15 to 25. இது இன்னொரு செட் ஆஃப் கலர்ஸ். இதுவும் அதே ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே வரும். நிறைய கலர்ஸ் இருக்குது இந்த ரேஞ்சில். இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா 25 ரேஞ்சுக்குள்ளேயே முடிஞ்சிடும். எல்போ அளவுக்கு ஸ்லீவ், ஃபுல்லாக பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நெக் லைனில் ஃபுல்லாக பீட்ஸ் ஒர்க். இது எல்லாமே வந்து கலர்ஸ் 25 கலர்ஸ் கிட்ட இருக்குது இந்த மாடலில். இது எல்லாமே ரிவர்ஸில் மடிச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பீட்ஸ் ஒர்க் பண்ண ப்ளவுஸ். இதுவும் வந்து 25 ரேஞ்சுக்குள்ளேயே முடிஞ்சிடும் மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே. 15லேருந்து 25க்குள்ளே. இதுவும் 25க்குள்ளேயே முடிஞ்சிடுற கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே எல்போ அளவுக்கு ஸ்லீவ், பீகாக் டிசைன் போட்டிருக்காங்க. நெக் லைனில் பீட்ஸ் ஒர்க், ஃப்ரண்ட் கழுத்து. இது எல்லாமே வந்து கலர்ஸ் 25க்குள்ளே முடிஞ்சிடும் 15லேருந்து. இது இன்னொரு செட் ஆஃப் கலர்ஸ். இது இந்த ஸ்லீவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இந்த கோதுமை ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே ரேஞ்சுக்குள்ளே 25க்குள்ளேயே இன்னொரு ஒரு டிசைன். இது எல்போ அளவுக்கு ஸ்லீவ் இருக்குது. பின் கழுத்து கொடி மாடல் டிசைனில் போட்டிருக்காங்க. அது ஃப்ரண்ட்டு கழுத்து. கலர்ஸ் இதில் எத்தனை கலர்ஸ் கிட்ட வரும் ஜி? 10 கலர்ஸ் கிட்ட இருக்குது. இதில் பாட் நெக் மாடல் டிசைன். இது 15லேருந்து 25 ரேஞ்சுக்குள்ளே வரும். இது பாட் நெக் கொடுத்துருக்காங்க. இது ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. அதனால் வந்து எக்ஸாக்டான ப்ரைஸ் வந்து சொல்ல முடியல. கலர்ஸ் போட்டுங்க ஜி. எல்லாம் கலர்ஸ் 25 ரேஞ்சுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடல். அது ஷைனிங்கான கிறிஸ்டல் பீட்ஸ் வச்சுருக்காங்க 2 ஸ்லீவ்லேயும். இது பின் கழுத்து. இல்லை கலர்ஸ் பாருங்கள். இதிலே 10 கலர்ஸ் கிட்ட இருக்கா? 25க்குள்ளே ரேஞ்ச். 15லேருந்து 25க்குள்ளே இந்த டிசைன்ஸ் எல்லாமே வரும். இதுவும் எல்போ அளவுக்கு ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஷைனி பீட்ஸு, சர்கான் ஸ்டோன்ஸ் இருக்குது. இது பின் கழுத்து, ஃப்ரண்ட் கழுத்து, 2 ஸ்லீவ்க்கான டிசைன். இதில் வர கலர்ஸ். இதுவும் வந்து 15லேருந்து 25க்குள்ளே ரேஞ்சுக்குள்ளே வர கலெக்ஷன்ஸ். இது எல்போ அளவுக்கு ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. பார்டரில் ஃபுல்லாக உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க். பின் கழுத்தும் அதே டிசைனில் இருக்குது. இதில் கலர்ஸ் இருக்குது. திருப்புங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 25 ரேஞ்சுக்குள்ளே வரக்கூடிய பிரைட்ஸ்க்கான கலெக்ஷன். எல்போ அளவுக்கு ஸ்லீவ், பாட் நெக் மாடல் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு கழுத்து. இதுலேயே வந்து கலர்ஸ் இருக்குது. இதுவும் அதே ரேஞ்சுக்குள்ளே தான் வரும் 25க்குள்ளே. 2 ஸ்லீவ்க்கான டிசைன். இது பார்த்தீங்கன்னா கருதான ஒர்க் பண்ணியிருக்காங்க. கலர்ஸும் இருக்குது. எல்லாத்துலேயும் 10 கலர்ஸ் கிட்ட வரும்.
2.5 ரேஞ்சுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்போ அளவுக்கு சமிக்கி ஒர்க் பண்ண ஸ்லீவ், கீழே வந்து ஷைனி பீட்ஸ் வச்சுருக்காங்க. இது பின் கழுத்து. இதுலேயே வந்து 10 கலர்ஸ் கிட்ட இருக்குது. இது சாம்பிள் கலர்ஸ் வந்து காமிச்சிருக்காங்க. 2.5க்குள்ளேயே வந்து அடுத்த மாடல் இது. ஸ்லீவ் ஃபுல்லாகவும் வந்து ஸ்டோன் ஒர்க், பீட்ஸ் ஒர்க். இது பின் கழுத்து. இது கலர்ஸ் எல்லாத்துலேயும் 10 கலர்ஸ் கிட்ட இருக்குது இந்த டிசைனில். இதுவும் 1.5லேருந்து 2.5க்குள்ளே வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் அது. மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பீட்ஸ் ஒர்க். ரெண்டு கிராண்டான எல்போ அளவுக்கு ஸ்லீவ் இருக்கும். இது பின் கழுத்தோட டிசைன், பின் கழுத்துக்கும் இருக்குது. 10 கலர்ஸ் இருக்குது இதில். 2.5 ரேஞ்சுக்குள்ளே அடுத்தது கொஞ்சம் கிராண்டான மாடல் இது. குடி டிசைன் மாதிரி. இது பின் கழுத்துக்கு வர டிசைன் இது. ஃப்ரண்ட்டு கழுத்து. இதில் கலர்ஸ் பார்க்கலாம். இதுலேயும் 10 கலர்ஸ் கிட்ட இருக்குது. இது சாம்பிள் கலர்ஸ். இது பிரைட்ஸ்க்கான டிசைன் மாதிரி. இதுவும் 2.5 ரேஞ்சுக்குள்ளே வரும். கிராண்டான ஒரு ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க, மாங்காய் சம்கி வச்ச மாதிரி 2 ஸ்லீவ் இது. இது பின் கழுத்து, இது பேக்கு. இதுலேயே வந்து 10 கலர்ஸ் கிட்ட வரும். இதெல்லாம் வந்து சாம்பிள் கலர்ஸ். இது வந்து 1.5லேருந்து 2.5க்குள்ள ரேஞ்சு தான் இது. எல்போ அளவுக்கு ஸ்லீவ், பின் கழுத்து டிசைன் இது. கலர்ஸ் காமிங்க. 10 கலர்ஸ் கிட்ட வரும். அடுத்த டிசைன் பார்க்கலாம். ஃபுல் பிரைடல் பிரைட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் இது. 20 கலர்ஸ், 20 கலர்ஸ் கிட்ட இருக்குது இந்த டிசைனில். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கும்போது ரேட் பார்க்கலாம். அதுக்கு ஜுவல்லரி மாடல் பேட்டர்னில் இருக்குது. 2 ஸ்லீவுக்கான டிசைன் இது. இந்த பின் கழுத்து பிளேட் கனோடு வருது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. 20 கலர்ஸ் இருக்குமா? 20 கலர்ஸ் கிட்ட இருக்குது. இது ஃபுல்லாகவே பீட்ஸ் ஒர்க் பண்ண டிசைன் இது. இது ரேட்டெல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கும்போது இது ரேட்லாம் தெரிஞ்சுக்கலாம். அது 2 ஸ்லீவ்க்கான டிசைன். கலர்ஸ் காமிங்க. 20 கலர்ஸ், 20 கலர்ஸ் கிட்ட இருக்குது. எல்லாமே ரிவர்ஸில் மடிச்சிருக்காங்க. இதுவும் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் பண்ண ப்ளவுஸ் டிசைன் தான். இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் இருக்கிறதுனால நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கும்போது ப்ரைஸ் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து 20 கலர்ஸ் கிட்ட இருக்குது. இது வந்து ஜுவல்லரி பேட்டர்னில் எல்போ அளவுக்கு ஸ்லீவ் இருக்குது. பின் கழுத்து ஒரு டிசைன். கலர்ஸ் பார்க்கலாம் ஜி. இதில் வரை 20 கலர்ஸ் கிட்ட இருக்குமா? இதுலேயும் டார்க்கு பிங்க் கலர். இது எல்லாமே வந்து பீட்ஸ் ஒர்க், கிராண்டான ஸ்லீவ் இருக்குது. இந்த பின் கழுத்துக்கான டிசைன். கலர்ஸ் காமிங்க இதில். 25 கலர்ஸ் கிட்ட இருக்கா சேம் டிசைன். பிரைட்ஸ்க்கான டிசைன் மாதிரி இது. 25 கலர்ஸ். இதுவும் கொஞ்சம் கிராண்டான ஒரு டிசைன் தான் அது. 2 ஸ்லீவும் எல்போ அளவு கொடுத்துருக்காங்க. இந்த பின் கழுத்துக்கான டிசைன் இது. கலர்ஸ் காமிச்சு 10 கலர்ஸ் கிட்ட இருக்குது இந்த டிசைனில். நேவி ப்ளூ கலரில் பீட்ஸ் ஜரி ஒர்க் பண்ண பண்ணியிருக்காங்க. பின் கழுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி. இதில் 10 கலர்ஸ் இருக்குது. எல்போ அளவுக்கு ஸ்லீவ், ப்ளூ ஒயிட் கலர் காம்பினேஷனில் 2 ஸ்லீவ் இருக்குது. பின் கழுத்தும் அதே மாதிரி டிசைனில். இதில் வச்சு இத்தனை கலர்ஸ் வருது? 10 கலர்ஸ் கிட்ட இருக்குது. சர்தோசி ஒர்க்கில் அடுத்த டிசைன் இது. சர்தோசியும் ஒயிட் பீட்ஸும் வச்சுருக்காங்க. பின் கழுத்துலேயும் அதே மாதிரி ஒரு ஒர்க் இருக்குது. ஃப்ரண்ட்டு கழுத்து இது. இந்த கலர்ஸ் பார்க்கலாம். 20 கலர்ஸ் கிட்ட இருக்குது. சர்தோசி ஒர்க் பண்ண ஆரி ப்ளவுஸ். சிம்பிளான டிசைன், பிகாக் டிசைன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க 2 சைடு. பீட்ஸ் ஒர்க்கில் நெக். கலர்ஸ் இருக்காது? 20 கலர்ஸ் கிட்ட இருக்குது டிசைனில். இது பெண் கழுத்துக்கான டிசைன். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா இது போல் கொடுத்துருக்காங்க. பீட்ஸ் ஒர்க் தான் இதுவும். பீட்ஸும் கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது. கலர்ஸ் இருக்குது இதில். 10 கலர்ஸ் இருக்குது இதில். இன்னும் கொஞ்சம் கிராண்டான ஸ்லீவ் உள்ள டிசைன் இது. 10 கலர்ஸ் இருக்குது இந்த ஃபுல் பாக்ஸ் ப்ளவுஸ் டிசைனில். மல்டி கலர்ஸ். ஏதாவது ஒரு 2 பீஸ் 3 பீஸ் வேணும்னா அது கூட இருக்கும். அந்த பிரைட்ஸ்க்கான டிசைன் நிறைய கலர்ஸ் இருக்குது. மிரர் ஒர்க் பண்ண ப்ளவுஸ் இது. டிஃப்ரெண்ட்டான கலரில் பாட் நெக் மாடலில் போட்டிருக்காங்க. 2 பக்கம் ஸ்லீவ். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மிரர் ஒர்க் பாட் நெக் மாடலில் 5 கலர்ஸ் இருக்குது. பெரிய பெரிய மிரர் ஒர்க் பண்ண ப்ளவுஸ் இது. பெருசு பெருசாக மிரர் பண்ணியிருக்காங்க 2 பக்கமும். ஸ்லீவுக்கான டிசைன். இதில் கலர்ஸ் காமிங்க. 10 கலர்ஸ் இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய மிரர். ப்ராப்பர் ப்ரைடல் ப்ளவுஸ் இது. ஹெவியான ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க எல்போ அளவுக்கு. பின் கழுத்து. இதில் வந்து கலர்ஸ் இருக்குது இதில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சேம் டிசைன்லேயே வேறு வேறு கலர்ஸ் இது. எல்லாமே வந்து டார்க் கலர்ஸ். இன்னும் கூட கிராண்டான டிசைன். எல்போ அளவுக்கு ஸ்லீவ் தான்.
பட்டு சாரிக்கெலாம் ரொம்ப அழகாக மேட்ச் ஆகிற மாதிரியான கலர்ஸ் காம்பினேஷன் வச்சுருக்காங்க. இந்த ப்ளவுஸோட நாட்டு கட்டுறது கூட அந்த இதுவும் செஞ்சுருக்காங்க. 20 கலர்ஸ் கிட்ட இருக்குது இதில். 20 கலர்ஸ் கிட்ட இருக்குது. சேம் டிசைனில் எல்லோ, பிங்க் எல்லாம் பாருங்கள், எல்லாமே சேம் டிசைன் தான். அடுத்ததும் ப்ரைட்ஸ்க்கான கலெக்ஷன். பீட்ஸ் மட்டும் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கலர்ஸ் காமிச்சிங்களா? 20 கலர்ஸ் கிட்ட இருக்குது. 20 கலர் கம்மி இல்லை, 25 கலர்ஸ். 20லேருந்து 25 கலர்ஸ் கிட்ட வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் டிசைனில் கலர்ஸ். கோல்டன் எல்லோ கலரில் இது ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பீட்ஸ் ஒர்க். 20 கலர்ஸ் கிட்ட இருக்குது. இதுலேயே பிங்க் எடுத்து கலர்ஸ் காமிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 கலர்ஸ் இருக்குது சில கலெக்ஷன்ஸில். ஃபங்கி மாடலில் கலர்ஸ். இது கலர்ஸ் காமிங்க. 25 கலர்ஸ். 25 கலர்ஸ் கிட்ட இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ஸ். இதான் மல்டி கலர்ஸ் வந்து அது ஐட்டம். டார்க் பிங்க் கலரில் டைமண்ட் குந்தன். டைமண்ட் குந்தன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. 2 கிராண்டான ஸ்லீவ் இருக்குது. இது வந்து பின் கழுத்துக்கு டிசைன். இது இந்த ப்ளவுஸில் கலர்ஸ் இருக்குது. 10 கலர்ஸ் கிட்ட இருக்குது. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்ம வீடியோவில் சில சாம்பிள் தான் பார்க்குறோம். 2 கலர்ஸ் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா காப்பர் டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் வந்து பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய இந்த காப்பர் சரியில் வர சாரிக்கு வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி. இதில் வர கலர் பார்த்தீங்கன்னா லைட் காப்பர், டார்க் காப்பர் 2 கலர் மட்டும்தான் வருது. இந்த ரேஞ்செல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியும். டிஷ்யூவில் வந்து ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரோஸ் கோல்டு கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காப்பர் ஃபினிஷிங்கில் வர மாதிரி ஒர்க். இதெல்லாம் வந்து அந்த காப்பர் சரி சில்க் சாரிக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ ஃபேப்ரிக்லேயே வந்து அந்த காப்பர் சரி ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கோல்டு மிக்ஸு, அதே மாதிரி அந்த சாண்டில் கலர், பிங்க்கில் வந்து அந்த காப்பர், கிரேயில் காப்பர், இதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அந்த காப்பர் சரிக்கு மேட்ச் பண்ணுற கான்செப்ட்லேயே இருக்குது. இதில் வந்து 250 ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து மிஷின் எம்ப்ராய்டரி பண்ணி அதுக்கு மேலே ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ப்ளவுஸ் இது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூரமாக பார்க்க ஹேண்ட் ஒர்க் பண்ண ப்ளவுஸ் மாதிரியே தெரியும். ஆனால் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 250 ப்ரைஸில் தான் இருக்குது. இந்த ப்ளவுஸில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸ் கிட்ட வரும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிங்க்லேயே வந்து வேறு ஷேட்ஸ் இருக்குது. ஷேட்ஸ் ஆஃப் பிங்க் இது. இது மேலே வந்து ஜரி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க மிஷினில். அதுக்கு மேலே பீட்ஸு, அந்த மாதிரி வந்து ஒயிட் கலர் பீட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தூரமாக பார்க்க ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் மாதிரியே தெரியும்.